ஹாய் காய்ஸ், என் பேர் வெஸ்லின். இது என்னோடய யூடியூப் சேனல் வெஸ்லின் ஜாமி. ஸோ இந்த வீடியோ எதை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு குக் வித் மீ வீடியோ. ஸோ இந்த எபிசோடோட நேம் என்னென்னா சிக்கன். பார்த்திங்கன்னா நம்ம லைஃப்பில் நம்ம ஃபஸ்ட்டு குக் பண்ண டிஷ்ஷை மறக்கவே மாட்டோம். அந்த குக்கிங் கண்டிப்பாக ஒன்று ட்ராஜடி ஆகிருக்கலாம், இல்லை ஹிட் ஆகிருக்கலாம். சப்போஸ் அந்த டிஷ் ஹிட் ஆகிடுச்சுன்னா நம்ம அதை விடவே மாட்டோம், அடிக்கடி செய்வோம். ஸோ அந்த மாதிரி ரெசிபி தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என் லைஃப்பில் ஹிட்டான அந்த சிக்கன் கிரேவி ரெசிபி தாமு சார் ஸ்டைலில் இதோ. ஸோ இந்த கிரேவிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 1 kg சிக்கன் எடுத்திருக்கேன். ஸோ சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் 1 டீஸ்பூன் மஞ்சள்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு நான் நல்லா மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஸ்டார்டிங்லேயே இதை எடுத்து பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் முன்னாடி மேரினேட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டொமேட்டோ பிளான்ச்சிங் பண்ண போகிறோம். ஸோ டொமேட்டோ பிளான்ச்சிங்னால் ஒன்றும் இல்லை, டொமேட்டோவை இந்த மாதிரி லைட்டாக ஸ்லிப் பண்ணிவிட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி அதை பாயில் பண்ண போகிறோம். ஸோ டொமேட்டோ கூட நான் என்னென்ன எடுத்திருக்கேன் பிளான்ச்சிங்க்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் 6லேருந்து 7 பல் பூண்டு, அப்புறம் 1/2 துண்டு வெங்காயம், அப்புறம் 2 வந்து காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். ஸோ டொமேட்டோ வந்து இந்த மாதிரி ஸ்லிப் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றி பாயில் பண்ண போகிறோம் 5 to 7 minutes. ஸோ டொமேட்டோ நல்லா பாயில் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஸ்கின் வந்து அப்படியே தனியாக வந்துடும். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதை நம்ம வந்து பேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் கொஞ்சம் கூல் ஆகட்டும் அது வரைக்கும். ஸோ அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து 10லேருந்து ஒரு 20 கேஷ்யூஸ் எடுத்துக்க போகிறோம். கேஷ்யூஸ் அப்புறம் 6 காஞ்ச மிளகாய் எடுத்து ஜஸ்ட் ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம இந்த ரோஸ்ட் பண்ண ட்ரை சில்லிஸையும் கேஷ்யூஸையும் வந்து நம்ம அரைக்க போகிறோம். ஸோ அரைக்கிறதுக்கு முன்னாடி அது கூட என்ன பண்ணியிருக்கோன்னா, ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்ச தக்காளி இருக்கு இல்லையா, ஸோ அந்த தக்காளியில் வந்து ஸ்கின்னை பீல் பண்ணி அதில் ½ தக்காளி போட்டு அதையும் இது கூட சேர்த்து நம்ம வந்து அரைக்க போகிறோம். ஸோ கேஷ்யூஸ், ட்ரை சில்லிஸ், தக்காளி எல்லாத்தையும் நம்ம போட்டு அரைச்சிட்டோம். இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ½ தக்காளி போட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக வரல அப்படின்னா, நீங்கள் ஒரு முழு தக்காளியை வந்து ஸ்கின் பீல் பண்ணி இது கூட சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, நான் டொமேட்டோவை பிளான்ச் பண்ண டொமேட்டோவை நல்லா நான் பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அடுத்தது வந்து நான் தேங்காய் கொஞ்சம் நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ எல்லா ப்ரெப்பிங்கும் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ ஆக்சுவல் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ நான் அதுக்கு ஒரு பேனில் என்ன பண்ணியிருக்கேன், 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்திருக்கேன். அது கூட வந்து 1 டேபிள் ஸ்பூன் கீ எடுத்திருக்கேன். ஸோ கீ ஆட் பண்ணுறதுனால நம்ம கிரேவி இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ ஆயில் சூடானதும் இந்த ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, கிராம்பு, அப்புறம் ஏலக்காய், பே லீஃப்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி இந்த ஆயிலில் போட்டிருக்கேன். ஸோ நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் வர மாதிரி சாட்டே பண்ணால் தான் அந்த கிரேவி நல்லாயிருக்கும். ஸோ இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு நான் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணியிருக்கோன்னா, நம்ம டொமேட்டோ பிளான்ச் பண்ணி பேஸ்ட் பண்ணியிருக்கோம்ல, ஸோ அதை வந்து நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் தண்ணி விட்டு நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து நல்லா இந்த ஆயிலில் வந்து நல்லா குக் ஆகணும். அந்த டொமேட்டோ பேஸ்ட் இந்த மாதிரி நல்லா சுண்டி வந்துடும். சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோன்னா, சிக்கன் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ நம்ம மேரினேட் பண்ண சிக்கன் எல்லாத்தையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ சிக்கன் கூடயே வந்து பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள். ஸோ நீங்கள் காரம் நல்லா சாப்பிடுவீங்கன்னா 2 டீஸ்பூன் கூட போட்டுக்கலாம். அப்புறம் 2 டீஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் 1 டீஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் தேவையான அளவு உப்பு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். மசாலாவோட சிக்கனோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அது கூட என்ன பண்ணியிருக்கோம்னா, அரைச்சி வச்ச கேஷ்யூ பேஸ்ட்டையும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் நான் 1 டம்ளர் தண்ணி ஊற்றி 10 to 15 minutes நல்லா கொதிக்க விட போகிறேன். ஸோ சிக்கன் நல்லா வேகட்டும். ஸோ கடைசியாக நம்ம கோகோனட் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்க போகிறோம். அந்த கோகோனட் பேஸ்ட்டோட கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் இந்த கிரேவியில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ கோகோனட் பேஸ்ட் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 minutes கொதிக்க விட்டு இந்த கிரேவி இறக்கி வச்சுருங்க. டிஃப்ரெண்ட்டான டேஸ்டியான சிக்கன் கிரேவி ரெடி. ஸோ நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.